Hello students, I am Johnson, handling 7th standard biology. In this session, we are going to discuss about the chapter number 6, nervous system. Last class, we discussed about main organs of the nervous system. There are brain and spinal cord, we discussed in the last session. Now, we are going to discuss in this session, neurons. You will learn about neurons, components of neuron, types of neurons, classification of nervous system. Neurons. The nervous system is made up of special cells called nerve cells or neuron. Nervous system நரம்பு மண்டலத்தில் முக்கியமான ஒரு பகுதி வந்து இந்த nerve cell or neuron. Okay, ஏன்னா இதுதான் முக்கியமான ஒரு important structure and organ. Because what is our function? It is, yes, it is given in the third point. I come to the second point. Neuron or nerve cell are the smallest structural and functional unit of the nervous system. So, that is a very, very important one. What is that? It is a basic unit for the nervous system. Neuron is a basic unit, functional unit of the nervous system. What is the main function? Carry messages in the form of electrical signals called electrical impulses or nerve impulses. Okay, நம்ம உடம்புல ஏதோ ஒரு பார்ட்ல ஏதோ ஒரு அடிபட்டுருச்சு, in case of ஒரு small sharp pin குத்திருச்சு காலில், உடனே என்ன பண்ணுற, fraction within a fraction of second the fingers goes to the in your foot. How it possible? That is, now conduct the messages, carry the message to particular organ, particular part. Immediately we are going to the react and remedy. Okay, do you understand? React and remedy. That is the main work of the neurons. Yes. Now, impulse is a wave of electrical activity that processes from one end of nerve cell to another. So, இங்க பார்த்தனா இந்த ஸ்ட்ரக்சர பாருங்க, ஒரு ட்ரீ மாதிரி உங்களுக்கு தெரியும். எஸ் ட்ரீ மாதிரி மரமா இருக்கு, மேல பார்த்தா பிரான்ச்சஸ் மாதிரி இருக்கு. ஓகே, எஸ் யூ லிசன் தட், பிரான்ச்சஸ்ஸா இருக்கு, நடுவில் பார்த்தா ட்ரங்க், ட்ரீ ட்ரங்க் மாதிரி இருக்கு நடுவில், அண்ட் ஃபைனலி எண்ட் ஆஃப் தட் வாட், ரூட். இது மாதிரி தான் நர்வ் செல் ஸ்ட்ரக்சர், உங்களுக்கு ஜஸ்ட் ஐடென்டிஃபை ஈஸியாக புரியுது தான் நான் சொல்கிறேன். ஓகே, வாட் ஹப்பன், இந்த பிரான்ச்சஸ்ஸாக இருக்குது பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட், அது என்ன பண்ணும், இன்னொரோட நர்வ் செல்லோட ரூட்டில் போய் கனெக்ட் ஆயிடும். Do you understand? That is another part of the name we will discuss one by one. Can to carry messages over large distance in the body quickly. So foot is adile irukku, namma paada adile irukku, yes, and namma command enga irundhu varudhu, brain la irundhu immediate within a fraction of a second namma kai ku varudhu, kai ku odane poi na kaal la irundhu andha sharp needle sharp pin eduthrom. Okay, that is a main function of the neurons. Yes. Three components of neuron, cell body or cyton, dendrites, axon. Three components. The neuron வந்து ஒரு பார்ட் மட்டும் நம்ம நியூரான் சொல்ல முடியாது, இந்த மூணுமே சேர்ந்தால் தான் நியூரான். ஓகே, வாட் ஆர் த பார்ட்ஸ்? செல் பாடி ஆர் சைட்டான் ஆர் டென்ட்ரைட்ஸ் ஆர் ஆக்சான். ஓகே, எஸ். நவ் ஃபர்ஸ்ட் ஒன், செல் பாடி ஆர் சைட்டான். செல் பாடி ஆர் சைட்டான், ஆல்ரெடி ஐ டோல் பிஃபோர் வாட் ஐ சேட், இட்ஸ் லுக் லைக் எ ட்ரீ, லுக் லைக் எ ட்ரீ லைக். ஓகே, யூ ஃபர்ஸ்ட் இமேஜினேட் இன் யுவர் மைண்ட், ஜஸ்ட் அ ட்ரீ இன் யுவர் மைண்ட். ஓகே, எஸ். நவ் கம் டு த பாயிண்ட், த செல் பாடி ஆஃப் எ நியூரான் இஸ் லைக்லி டு எ டிபிக்கல் அனிமல் விச் கண்டெயின்ஸ் சைட்டோபிளாசம் அண்ட் எ நியூக்ளியஸ். சைட்டோபிளாசம் அண்ட் நியூக்ளியஸ், இந்த ஹெட் ரீஜன் பார்த்தீங்கன்னா, இது ஹெட் ரீஜன் சொல்லலாம். ஓகே, ஹெட் ரீஜனில் சைட்டோபிளாசம் நியூக்ளியஸ் மட்டும் இருக்கிற பார்ட் மட்டும்தான் என்ன பேர், இந்த செல் பாடி ஆர் சைட்டான். டூ அண்டர்ஸ்டாண்ட் தட், இந்த சைட்டோபிளாசம் அண்ட் இட் கண்டெயின் த நியூக்ளியஸ் நியூக்ளியஸ் சுற்றி இருக்கிற இடத்துக்கு பேர் தான் சைட்டோபிளாசம். டூ அண்டர்ஸ்டாண்ட், ஸோ தி செல் பாடி கண்டெயின் டூ மேஜர் பார்ட், சைட்டோபிளாசம் அண்ட் நியூக்ளியஸ். எ நம்பர் ஆஃப் லாங் அண்ட் தின் ஃபைபர்ஸ் ஆர் ஸ்ட்ரெச்சிங் அவுட் ஃப்ரம் த செல் பாடி ஆஃப் எ நியூரான். ஸ்ட்ரெச்சிங் நம்பர் ஆஃப் ஹேர் லைக் தின் ஃபைபர்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த தலைக்கு மேலே முடி மாதிரி நிறைய வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருக்கு பாருங்கள், ஹேர் லைக் க்ரோத் லைக் ஹேர் லைக் ஸ்ட்ரக்சராக இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த தலையை சுற்றி. ஓகே, ஹைட்ரஜன் லுக் லைக் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஓகே, அதை பார்த்து சுற்றினாப்பில் இருக்கு பாரு, ஒரு பிரான்ச்சஸாக இருக்குது பார்த்தீங்களா, தட் இஸ் அ கவர்டட் வித் த சைட்டான், கவர்டட் வித் த சைட்டான். எஸ், தே ஆர் கால் நர்வ் ஃபைபர்ஸ். வாட் இஸ் கால்? தே ஆர் கால் நர்வ் ஃபைபர்ஸ். சைட்டான் ரிசீவ்ஸ் எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ் ஃப்ரம் அதர் நியூரான்ஸ் த்ரூ டென்ட்ரைட்ஸ். இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்த நம்ம பார்த்தோம்னா பிரான்ச்சஸாக இருக்குன்னு சொன்னோம் பார்த்தியா, அது பேர் தான் என்னது, டென்ட்ரைட்ஸ்னு பேர்.
இந்த டென்ட்ரைட்ஸ் என்ன இருக்குன்னா இன்னொரு நர்வ் செல்லோட அட்டாச்சாக இருக்கும். எங்கே அட்டாச்சாக இருக்குன்னா இந்த அடியில் நான் ரூட்டுன்னு சொன்னேன் பார்த்தியா, அதுக்கு இன்னொரு பேர் என்ன ஆக்சான், அந்த ஆக்சானோட ஜாயின்ட் ஆகிருக்கும். ஓகே, இப்போ அங்கேருந்து என்ன வரும், மெசேஜை சென்ட் பண்ணும், அங்கேருந்து சென்ட் பண்ணி எங்கே வரும், இந்த டென்ட்ரைட்ஸ்க்கு வரும். டென்ட்ரைட்ஸ் என்ன பண்ணுவோம், சைட்டானுக்கு அனுப்புவோம், செல் பாடிக்கு அனுப்புவோம். அப்போ இங்கே செல் பாடியில் என்ன இருக்குது, நியூக்ளியஸ் அண்ட் சைட்டோபிளாசம். அந்த நியூக்ளியஸ் என்ன பண்ணும், உடனே கமாண்ட் கொடுக்கும், எங்கே போவோம், நேராக அந்த நடுப்பாடு இருக்குது பார்த்தியா, ட்ரங்க் ரீஜன் சொன்னால் பார்த்தியா, அந்த இடத்துக்கு வந்து அடுத்த செல்லுக்கு கமாண்ட் போவோம். இப்படியே செயினாக போயிட்டுருக்கும். ஓகே, இட்ஸ் இல் கேரி த லாங் டிஸ்டன்ஸ். ஓகே, எஸ் நோ. ஃபோர்த் ஒன், இட் கண்டக்ட்ஸ் எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ் அவே ஃப்ரம் த நியூரான்ஸ் செல் பாடி. இனி எங்கேருந்து கண்டக்ட் பண்ணோம், அவே ஃப்ரம் த நியூரான் செல் பாடி, இங்கேருந்து எலக்ட்ரிக் இம்பல்ஸை கண்டக்ட் பண்ணி நெக்ஸ்ட் போயிட்டே இருக்கும். ஓகே, எஸ் த ஜாப் ஆஃப் த செல் பாடி இஸ் டு கண்ட்ரோல் ஆல் ஆஃப் த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் த செல். இது செல் பாடியோட கண்ட்ரோல்னால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு கமாண்டும் நம்ம உடனே இம்மிடியேட்டாக என்ன பண்ணுறோம், ஒர்க் பண்ணுறோம். ஓகே, இன்கேஸ் எனி ஹார்ட் ஆப்ஜெக்ட் தொட்டோன்னு கை எடுக்கிறோம் பார்த்தியா, அதில் எதோட கண்ட்ரோல்னா இந்த செல் பாடியோட கண்ட்ரோல் தான். பிகாஸ் இட் இஸ் எ மைனூட் சென்ட் த எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ், சென்ட் த எலக்ட்ரிக்கல் இம்பல்சஸ். எஸ் த நெக்ஸ்ட் ஒன், டென்ட்ரைட்ஸ். எஸ் ஆல்ரெடி ஐ சேட் வாட் கிளியர்லி, லுக் லைக் எ ட்ரீ, லுக் லைக் எ ட்ரீ, பிரான்ச்சஸ் ஆன் த டாப் ரீஜியன். ஓகே, இதுதான் டென்ட்ரைட்ஸ். நீங்கள் பாருங்கள் பார்ட்ஸ் லேபிள் பண்ணியிருப்பாங்க டென்ட்ரைட்ஸ். சி த பேஜ் நம்பர் இன் யுவர் புக்ஸ், பேஜ் நம்பர் 95, ஃபிகர் நம்பர் 6.4, ஸ்ட்ரக்சர் ஆஃப் யூர் நியூரான். அதில் நல்லா கொடுத்துருக்காங்க அந்த பார்ட்ஸை பாருங்கள். அதே மாதிரி 94ல வாட் இஸ் கால் நியூரான் அண்ட் வாட் இஸ் கால் எலக்ட்ரிக் இம்பல்சஸ் அண்ட் ஆல் தோஸ் திங்ஸ் கிவன் இந்த பேஜ் நம்பர் 94, வாட் ஆர் த இம்பார்ட்டன்ட் கீவேர்ட்ஸ் யூ அண்டர்லைன் அண்ட் மார்க் த மீனிங் ஃப்ரம் த டிக்ஷனரி ரைட்டிங் நியர் த வேர்ட்ஸ். ஓகே, எஸ் ரெஃபர் த பேஜ் நம்பர் 95, ஃபிகர் நம்பர் 6.4. எஸ் ஸ்ட்ரக்சர் ஆஃப் நியூரான் கொடுத்துருக்காங்க, வாட் இஸ் அ டென்ட்ரைட்ஸ், வாட் இஸ் சைட்டோ செல் பாடி அண்ட் வாட் இஸ் தட் ஆக்சான், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நவ் கம் டு தட் டென்ட்ரைட்ஸ். டென்ட்ரைட்ஸ் அ ஷார்ட்டர் ஃபைபர்ஸ் ஆன் த பாடி ஆஃப் எ நியூரான் ஆர் கால் டென்ட்ரைட்ஸ். ஷார்ட்டர் ஃபைபர்ஸ் ஹேர் லைக் க்ரோத்தாக இருக்கும். ஓகே, சின்ன சின்ன முடி மாதிரி எங்கே சரௌண்டாக இருக்கும்னா எங்கே எதை சுற்றி இருக்கும், இந்த செல் பாடியோட சுற்றி இருக்கும். ஓகே, எஸ் தெர் ஆர் எ நம்பர் ஆஃப் ப்ராசஸஸ் ஆர் ஃபிங்கர் லைக் எக்ஸ்டென்ஷன்ஸ் நோன் ஆஸ் டென்ட்ரைட்ஸ் த எமனேட் ஃப்ரம் த செல் பாடி. இங்கே என்ன பண்ணுதுன்னா ஒவ்வொரு ஆக்சானுக்கும் இன்னொரு ஆக்சானுக்கும் இந்த டென்ட்ரைட்ஸ் என்ன பண்ணுது, டூ கனெக்ட் பண்ணுது, கான்டெக்ட் பண்ணுது, இன்ஃபர்மேஷனை கொடுக்குது வாங்குது. யூ அண்டர்ஸ்டாண்ட் தட், இப்படியே போயிட்டே இருக்கும். ஓகே, அப்போ டென்ட்ரைட்ஸ் மூலமாக இன்ஃபர்மேஷனை வாங்கி எங்கே அனுப்புது, இந்த நியூக்ளியஸ்க்கு அனுப்புது. எஸ் ஆர் நோ, நியூக்ளியஸ் அனுப்பணுன்னு தான் என்ன பண்ணுது, நியூக்ளியஸ் சென்ட் த மெசேஜ் கண்ட்ரோல் ஆல் த திங்ஸ் சென்ட் டு தட். ஓகே, தே கண்டக்ட் எலக்ட்ரிக்கல் மெசேஜஸ் டு த நியூரான் செல் பாடி ஃபார் த செல் செல் டு ஃபங்க்ஷன் சொல்லியிருப்பார். தே கண்டக்ட் எலக்ட்ரிக்கல் மெசேஜஸ் டு த நியூரான் செல் பாடி ஃபார் த செல் டு ஃபங்க்ஷன். எஸ் ஸோ டென்ட்ரைட்ஸ் மூலமாக மெசேஜை கேரி பண்ணிடுது, இன்ஃபர்மேஷன் ரிசீவ் பண்ணி எங்கே அனுப்புது, செல் பாடிக்கு அனுப்புது. அங்கே நியூக்ளியஸ் என்ன பண்ணும், உடனே இமீடியட்டாக ஆக்ஷன் பண்ணும். ஓகே, ஷார்ட் பிரான்ச் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் எ நர்வ் செல் அலாங் விச் இம்பல்சஸ் ரிசீவ் ஃப்ரம் அதர் செல்ஸ் அட் ஸ்னாப்சிஸ் ஆர் டிரான்ஸ்மிட்டட் டு த செல் பாடி. இங்கே எப்படின்னா இந்த ட்ரெயின் கோச் ரெண்டு ஒவ்வொரு கோச்சுக்கும் இன்னொரு கோச்சுக்கும் ஜாயின் பண்ணுற ஒரு நம்மளுக்கு தெரியாது, நீங்கள் பார்த்துருக்கலாம் ரயில்வே ஸ்டேஷனில். ஏன்னா இன்ஜினையும் அந்த கோச்சையும் ஜாயின் பண்ணுவாங்க பின்னாடி பார்த்திங்கன்னா, இன்ஜினோட பின்னாடியும் கோச்சோட பின்னாடியும் பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு ஒரு ஜாக் இருக்கும், ஒரு லாக் லாக் அண்ட் கீ மாதிரி ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அதே போல் இங்கே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இன்னொரு நர்வ் செல்லுக்கும் இன்னொரு நர்வ் செல்லுக்கும் இடையில இந்த என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்னாப்ஸ் ஒரு சேர இடம் ஒன்று இருக்குது. ஓகே, இப்போ அங்கேருந்து இன்னொரு இதுக்கும் இன்னொரு நர்வ் செல்லுக்கும் இன்னொரு நர்வ் செல் இடையில ஒரு கேப் இருக்கும், அங்கே வந்து என்ன ஆகும், எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் டிரான்ஸ்மிட் ஆகும். ஓகே, அது ஒரு கெமிக்கல்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கும். ஓகே, அந்த இடத்து பேர் தான் ஸ்னாப்சிஸ். ஓகே, த ரிசீவ் மெசேஜஸ் ஃப்ரம் அதர் நியூரான், என்ன பண்ணும், இன்னொரு நியூரான்லேருந்து அனதர் நியூரான் சென்ட் த மெசேஜஸ். டு யூ அண்டர்ஸ்டாண்ட் தட் இஸ் அ டென்ட்ரைட்ஸோட ஒர்க். ஸோ டென்ட்ரைட்ஸோட மெயின் ஒர்க் என்னென்னா ரிசீவ் த மெசேஜஸ் டு சென்ட் த செல் பாடி அண்ட் செல் பாடி டு சென்ட் த கண்ட்ரோல் த மெசேஜ் டு த எவ்ரி அதர் நியூரான் நர்வ் செல். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் அண்ட் ஃபைனலி த ஆக்சான். ஆக்சான் நான் சொல்லியிருந்தேன்ல, த ட்ரங்க் ரீஜன் சொல்லியிருந்தேன்,
ட்ரீலுள்ள ஒரு ட்ரங்க் ரீஜன், மிடில் ஆஃப் த பார்ட். ஓகே, எஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சான் கொடுத்துருக்கு. அந்த ஆக்சானில் இன்சைட் தட் சைட்டான்லேருந்து உள்ளே வரக்கூடிய மிடில் பார்ட்டு அதான் ஆக்சான். அந்த ஆக்சானை சுற்றி மைலின் ஷீட்னு ஒன்று இருக்குது. வாட் இஸ் கால்ட் மைலின் ஷீட், இட்ஸ் அண்ட் ஃபேட் சப்ஸ்டன்ஸ் கவர்டட் வித் ஆக்சான். ஓகே, எஸ். அண்ட் ஃபைனலி ஆக்சான் டெர்மினல், ஆக்சான் டெர்மினல் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்னாப் சீஸ் நம்ம படித்தோம் பற்றி அங்கே பாருங்க, பிக்சர் கொடுத்துருக்கு. இந்த டென்ட்ரைட்ஸும் இன்னொரு ஆக்சன் டெர்மினலும் என்ன ஆயிடுது, சேர்ற இடத்துல என்ன ஆயிடுது, இந்த இடத்துல ஸ்னாப் சீஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, நவ் ஆக்சான் த லாங்கஸ்ட் ஃபைபர். ஸோ அங்கே டென்ட்ரைட் வந்து ஷார்டஸ்ட் ஃபைபர், இங்கே ஆக்சன் வந்து என்ன அது லாங்கஸ்ட் ஃபைபர்ஸ் ஆன் த செல் பாடி ஆஃப் எ நியூரான் இஸ் கால் ஆக்சான். எஸ், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சி த பேஜ் நம்பர் 95 is given clearly, mark it, underline that. Okay, yes. And the axon passes the impulse or messages to another neuron through a junction called, இது ஒரு ஜங்ஷன், ரெண்டு சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு இடத்துல சேர்ற இடத்துல இருக்கும். ஓகே, அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும்னா, மெசேஜஸை இம்பல்ஸ் நவ் இம்பல்சஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கும். அந்த இடம் தான் ஸ்னாப்ஸ், இட்ஸ் லுக் லைக் எ ஜங்ஷன். ஆக்சான் இஸ் சரௌண்டட் பை ஷீட் கால் மைலின் ஷீட். வாட் இஸ் கால் ஆக்சனை சுற்றி இருக்க ஒரு ஷீட்டு, ஒரு லேயர். ஓகே, ஷீட் இஸ் கால் த மைலின் ஷீட். இட் கேரிஸ் மெசேஜஸ் ஃப்ரம் த செல் பாடி ஆஃப் ஒன் நியூரான் டு த செல் பாடி ஆஃப் அதர் நியூரான். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இங்கே என்ன அது ஒன் நியூரான்லேருந்து அனதர் நியூரானுக்கு கேரி மெசேஜஸ், தட் ஜங்ஷன் இஸ் கால் தட் ஸ்னாப்ஸ், தட் ஜங்ஷன் இஸ் கால் தட் ஸ்னாப்ஸ். நவ் types of neuron, types of neuron. So we are first finished what is neuron, what are the components of neuron. Now how many types of neuron, how many types of neuron? Yes, there are three types of neuron. There are three types of neuron. First one is sensory neurons, and second one motor neurons, and third one relay neuron. First one sensory neuron and motor neuron, and finally ரிலே நியூரான். அனதர் நேம் இட் இஸ் கால் தட் இன்டர் நியூரான் ஃபார் த ரிலே நியூரான். ரிலே நியூரான் அனதர் நேம் இட் இஸ் கால் தட் இன்டர் நியூரான். எஸ், த ஃபர்ஸ்ட் ஒன் சென்சரி நியூரான்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் சென்சரி நியூரான். ஹியர் யூ கேன் ஈஸிலி, வாட் ஹப்பன் ஹியர், சென்சரி நியூரான் டிரான்ஸ்மிட் இம்பல்சஸ் ஃப்ரம் த சென்சரி செல்ஸ் ஆர் ரிசப்டார்ஸ் டுவோர்ட்ஸ் த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் ஸ்பைனல் கார்ட் and brain. Here source pain, in the picture பாருங்க, source of pain is ongoing or any specific location. இங்கே எங்கே இருந்து போனா, other parts of the plant animal body to reach the brain. Sensor neuronன்றதா நம்ம உடம்புல இருந்து கூடிய வரக்கூடிய மெசேஜஸ் எங்கே அனுப்புதுன்னா பிரெயினுக்கு அனுப்புனது. எதன் மூலமா, ஸ்பைனல் கார்டு மூலமா பிரெயினுக்கு போகுது. ஸோ இட் இஸ் ரிசெப்டர்ஸ் டுவோர்ட்ஸ் த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், டுவோர்ட்ஸ் த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். மத்திய நரம்பு மண்டலம் எதை சொல்லுவோம்னா, இந்த பிரெயினையும் மூளையும் தண்டுவடத்தையும் சேர்த்தாதான் நம்ம என்ன சொல்லுவோம், மத்திய நரம்பு மண்டலம்னு சொல்லுவோம். ஸோ சென்சர் நியூரான்ஸ் டிரான்ஸ்மிட் இம்பல்சஸ் ஃப்ரம் த சென்சரி செல்ஸ் ஆர் ரிசெப்டர்ஸ் டுவோர்ட்ஸ் த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் ஸ்பைனல் கார்டு அண்ட் த பிரெயின். யூ கேன் சி தட் த பெயின் இஸ் கோஸ் ஆன் த நர்வ்ஸ் வாட் அப் அண்ட் செகண்ட் ஒன் த பெயின் சிக்னல்ஸ் மூவ் த்ரூ த நர்வ்ஸ் அண்ட் அப் த ஸ்பைனல் கார்டு. எங்கே போகுது, ஸ்பைனல் கார்டுக்கு போய் ரீச் ஆகுது. ஓகே, கையில் அடிபட்டுருச்சு, ஒரு நம்ம ஹார்ட் அப்படி தொட்டுவிட்டோம் அப்படின்ற பெயின் எங்கே போகுது, கையிலேருந்து நேராக எங்கே போகுது, நம்ம உடம்புலேருந்து நேராக ஸ்பைனல் கார்டு ரீச் ஆகும். அங்கேருந்து எங்கே போகுது, ஃபைனல் ரீச் ஆகிற இடம் மூளைக்கு போய் போகிற உடனே அடுத்த செகண்ட் என்ன ஆயிடுது, அங்கேருந்து கமாண்ட் பாஸ் ஆகுது. Do you understand? So இங்கேருந்து இன்ஃபர்மேஷனை போய் கொண்டு சேர்க்கறது தான் இதோட வேலை. சென்சரியோட என்ன நியூரான்ஸோட என்ன வேலை, உடம்புலேருந்து ஏதாச்சும் அடிபட்டுச்சுன்னா அந்த மெசேஜ் போய் எங்கே சென்ட் பண்ணணும், பிரெயினுக்கு சென்ட் பண்ணுவோம், ஸ்பைனல் கார்டு வித் ஹெல்ப் ஆஃப் ஸ்பைனல் கார்டு. அதோட ரிட்டர்ன் என்ன வரும், கமெண்ட் பண்ணுற ஒர்க் யாரோடது, சி திஸ் மோட்டார் நியூரான்ஸ். ஓகே, ஸோ மோட்டார் நியூரான் டிரான்ஸ்மிட் இம்பல்சஸ் ஃப்ரம் த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் ஸ்பைனல் கார்டு அண்ட் பிரெயின் டுவோர்ட்ஸ் அ மசில் செல். டூ அண்டர்ஸ்டாண்ட், எஃபெக்டாஸ் இதோட எஃபெக்டாஸ் என்னது, ரியாக்ட் பண்ணுறது. ஓகே, மோட்டார் நியூரான்ஸ் டிரான்ஸ்மிட் இம்பல்சஸ் ஃப்ரம் த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் ஸ்பைனல் கார்டு அண்ட் பிரெயின் டுவோர்ட்ஸ் அ மசில் செல்ஸ் ஆர் எஃபெக்டார். இப்போ சென்சர் நியூரான் என்ன பண்ணுது, நம்ம ஹார்ட் ஆஃப் தொட்டுட்டோம், ஒரு சூடான பாதை தொட்டுட்டோன்றதை என்ன பண்ணும், உடனே நம்ம உடம்புலேருந்து போய் மூளைக்கு சென்ட் பண்ணியிருக்கு.
தட் இஸ் அ சென்சரி நியூரான்ஸோட அதோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஹியர் என்ன அது உடனே பிரெயின் என்ன கமெண்ட் பண்ணுது, பர்டிகுலர் மசில்ஸ் இருக்கு என்ன பண்ணுது, உடனே ரிட்டர்ன் டு த ஃபிங்கர். ஸோ மசில் உள்ள ஃபிங்கருக்கு மசில் ஃபிங்கர் உள்ள மசிலுக்கு உடனே என்ன பண்ணுது, கமெண்ட் கொடுக்குது. தட் இஸ் கால் தட் மோட்டார் நியூரான்ஸ். டு யூ அண்டர்ஸ்டாண்ட் தட்? ஸோ உடம்புலேருந்து மூளைக்கு போச்சுன்னா சென்சரி, மூளையிலேருந்து நம்ம உடம்பு பர்டிகுலர் மசில் செல்க்கு வந்தால் மோட்டார் நியூரான்ஸ். எஸ். அண்ட் தேர்ட் ஒன் வாட் இஸ் தட்? ரிலே நியூரான். வாட் இஸ் கால் ரிலே நியூரான் ஆர் இன்டர் நியூரான். இப்போ இந்த ரிலே நியூரான் இன்டர் நியூரான் அப்படின்னா, இங்கே ஸ்பைனல் கார்டில் நம்ம வெர்டிபிரல் கார்டில் ஸ்பைனல் கார்டு. எஸ் டு யூ அண்டர்ஸ்டாண்ட் தட்? ஸோ அங்கே மோட்டார் நியூரானையும் சென்சரி நியூரானையும் கனெக்ட் பண்ணுற இடத்த ஜங்ஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஜங்ஷன் இடம் தான் இந்த ரிலே நியூரான். இங்கே என்ன பண்ணும், சென்சரி நியூரான்லேருந்து மோட்டார் நியூரானுக்கு மெசேஜை டைவர்ட் பண்ணுறது தான் இதோட வேலை. டு அண்டர்ஸ்டாண்ட்? லிங்க் பண்ணுது பிட்வீன் த டூ நியூரான்ஸ், பிட்வீன் த டூ நியூரான்ஸ். ஓகே. ஸோ ரிலே நியூரான்ஸ் ஆர் இன்டர் நியூரான்ஸ். ரிலே நியூரான்ஸ் அக்கர் இன் த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், brain and spinal cord, where they serve as links between other neurons. Okay, so you can see this picture, the effector muscle cell. What happened here? Here what sensory receptor poi heat object tottita appo enga podu neera spinal cord podu. Okay, spinal cord la immediate reflex action, odane kai edu appdin solludu. Adu edhan moola podu relay neuron vandu command kudukudhu edhukku, இந்த மோட்டார் நியூரான் கமெண்ட் கொடுக்குது. உடனே மசில் செலுக்கு இருக்கிற பர்டிகுலர் ஆர்கனுக்கு வருது, ஃபிங்கருக்கு வருது, ஹேண்டுக்கு வருது, உடனே கையை எடுத்துறீங்க. ஸோ இது என்ன பண்ணுது, கோஆர்டினேட் பண்ணுது, கிவ் த லிங்க். இந்த நியூரானுக்கும் சென்சர் நியூரானுக்கும் மோட்டார் நியூரானுக்கும் லிங்க் பண்ணுற இடம் பேர் தான் இந்த ரிலே நியூரான் ஆர் மோட்டார் நியூரான். Next one, classification of nervous system. Classification of nervous system. Central nervous system and peripheral nervous system. Already we discussed central nervous system, it contains brain and spinal cord. See clearly the picture of the middle of the image. Central nervous system, மூளையும் தண்டுவடத்தோ சொல்கிற மட்டும்தான் central nervous system. And peripheral nervous system, there are two types, namely autonomic nervous system, voluntary nervous system. Do you understand that? Autonomic nervous system and voluntary nervous system. நம்ம உடம்புக்குள்ள மித்த பகுதியில் உள்ள நரம்பு எல்லாம் சொல்றது தான் இந்த பெரிபெரல் நர்வஸ் சிஸ்டம். எஸ். The first nervous system. Yes. The first one, central nervous system. Already we know that central nervous system, it consists of brain and spinal cord. Yes. The central nervous system consists of brain and spinal cord. The brain is enclosed within the skull and the spinal cord lies within the vertebral column. இது எதோட சேர்ந்துருக்கும், skull அண்ட் spinal cord, vertebral முதுகு தண்டோட இருக்கு, இதோட சேர்ந்தது தான் இந்த சென்ட்ரல் நர்வஸ். See the picture, the brain and spinal cord and vertebral column, it is all joined together, that is called that central nervous system. It gathers information from all over the body and coordinates ஆக்டிவிட்டி. கோனைட்ஸ் ஆக்டிவிட்டி, மூளையிலேருந்து தண்டுவடத்து கமெண்ட் போகுது, தண்டுவடத்தில் மூலம்தான் அது நரம்பு ஜாயின்ட் ஆகுது. ஓகே. அண்ட் அதர்ஸ் பார்ட்ஸ், ரெஸ்ட் ஆஃப் த பாடி பார்ட்ஸ், ஆர்கன், நர்வ்ஸ் கண்டெயின் அல்ல ஆல்சோ நர்வ்ஸ் கண்டெயின். நம்ம உடம்புலேருந்து அதர் மித்த நரம்பு வரும், அது எங்கே அது கடைசியா ஸ்பைனல் கார்டு தான் வரும். ஓகே. எஸ். பிரெயின் இஸ் அன் ஆர்கன் தட் சர்வ்ஸ் ஆஸ் த சென்டர் ஆஃப் த நர்வஸ் சிஸ்டம். ஸோ பிரெயின் தான் முக்கியமான ஒரு ஆர்கன், பிகாஸ் center of the nervous system. Yes. Spinal cord is long thin tubular structure which extends from the medulla oblongata to the lumbar region of the vertebral column. இங்க medulla oblongata ல இருந்து தொடங்கி lumbar region வரைக்கும் உள்ள long extend tubular structure பேர் தான் என்னது, spinal cord. It is a vertebral column. Yes. Next one, peripheral nervous system. Peripheral nervous system, அது உடம்புலேருந்து மித்த பகுதியிலேருந்து ஸ்பைனல் கார்டையும் பிரெயினையும் கனெக்ட் பண்ணுற நரம்புக்கு பேர் தான் பெரிபெரல் நர்வஸ் சிஸ்டம். ஆல் த நர்வ்ஸ் ஆஃப் த பாடி டுகெதர் மேக் அப் த பெரிபெரல் நர்வஸ் சிஸ்டம், பிஎன்எஸ். வாட் இஸ் கால் ஆல் த நர்வ்ஸ் ஆஃப் த பாடி டுகெதர் மேக் அப் த பெரிபெரல் நர்வஸ் சிஸ்டம். இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் உங்களுக்கு தெரியும், பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டு.
and other peripheral nerve system, peripheral nerve, what happened? From the rest of the body parts to reach and connect the central nervous system. Okay, yes. Peripheral nervous system consists of nerves that connect the central nervous system. Yes. So, narambu inga poi connect avuna in the central nervous system poi connect ayin finally. Yes. There are three types of nerves which make up the peripheral nervous system, or spinal nerves, cranial nerves and visceral nerves. Okay. There are three types of nerves make up the peripheral nervous system, or spinal nerves, cranial nerves and visceral nerves. The peripheral nervous system can be further divided into two parts. In the peripheral nervous system, two parts are pirikiranga. Yes, voluntary nervous system, which is under voluntary control from the brain. Nammalaale namma self ah namma control pannitina adu voluntary. Namma kaiya na stretch pandrathu madakkrathu சைக்கிளிங் பண்ண பெடலிங் பண்ணுறப்ப நம்மளுக்கு தெரியும், அது ஸ்லோ ஓட்டுறதா மெதுவாக ஓட்டுறதா நம்மளுக்கு தெரியும். அது எல்லாமே நன்னது, தட் இஸ் கண்ட்ரோல் பை த வாலண்டரி நர்வஸ் சிஸ்டம், கண்ட்ரோல் அவர் செல்ஃப் ஓகே வித் ஹெல்ப் ஆஃப் த பிரெயின். அண்ட் ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் விச் ஆப்ரேட்ஸ் ஆட்டோமேட்டிக்லி ஆர் இன்வாலண்டரி. எஸ், நம்ம திடீர்னு தும்புறது, எஸ் நீ ஒரு இதை ஃபுட் ஐட்டம் எடுப்பாது சலைவாக வர்றது, டு அண்டர்ஸ்டாண்ட் தட். இதெல்லாம் வந்து ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம், நம்ம போய் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகே, நம்மளுக்கு நம்மளை அறியாமே இது வாட் ஹப்பன், இட் இஸ் டூ தட் தட் த ஒர்க் இஸ் கேன் டூ இட் டன் இட். ஓகே, நம்ம முழு குத்துச்சு காலில் போய் நம்ம என்ன பண்ணுறோம், முழு குத்துச்சு உடனே போகுது ஃபிங்கர்ஸ், எப்படி போகுது? எஸ், தட் இஸ் கால் தட் ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம். சரி, முழு குத்துச்சு பொறுமையாக ரெண்டு நிமிஷம் கழிச்சு எடுப்போம் அப்படின்னு கிடையாது, வித்தின் அ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தட் இஸ் த ஃபிங்கர்ஸ் கோஸ் அண்ட் remove that. Okay. And peripheral nervous system, peripheral nerve comprises 43 pairs of nerves. Peripheral nervous system la kittathala 43 pairs of nerves irukku. Okay, adu eppadi pirikkranga na nam already discussed. Okay, cranial nerves padichirpom. Okay, and spinal cord idella sendra da inda peripheral nerves. Listen, spinal nerves arise from the spinal cord along most of the length of the spinal cord and spread throughout the body except head. Okay, yes. And likewise, 31 pairs arise from the spinal cord, which is called the spinal nerves. They all carry both sensory and motor neurons, are described as mixed neurons. இது ரெண்டுத்தையும் mixed neurons பண்ணிக்கும், என்ன neurons, sensory and motor. Yes. Cranial nerves arise from the brain and spread throughout the head. They also carry both sensory and motor neuron. அங்கே என்ன இருக்கும், சென்சரி மோட்டார் நியூரான் இருக்கும். தேர் ஆர் 12 pairs of nerves arise from the brain, which is called the cranial nerves. Arise from the nerve, it is called the cranial nerve. And the visceral nerves are special kind of nerves which mostly arise from the spinal cord. Though some also arise from the brain. So, in the visceral nerve, we can see the internal organ. So, it is also a special kind of nerves which mostly arise from the spinal cord. They are connected to the internal organs of the body. They are connected to the internal organs of the body. Yes, there are 43 pairs of the peripheral nervous system and 31 pairs of spinal cord and cranial nerves are 12 pairs of in our body. Yes. Autonomic nervous system, what happened? It is self-governing nervous system. So autonomic nervous system means self-governing nervous system. Autonomic nervous system is the part of the peripheral nervous system which controls activities of the organ inside our body automatically, even without அவர் திங்கிங் அபவுட் தம். நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஆக்டிவிட்டி நடந்துடும். ஓகே, தட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஆஃப் த அட்டோனாமிக் நர்வஸ். அட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம் கண்ட்ரோல்ஸ் அண்ட் ரெகுலேட்ஸ் த ஃபங்க்ஷன் ஆஃப் த இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஆஃப் அவர் பாடி இன் வாலண்டரி ஆன் இட்ஸ் ஓன். நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுவே என்ன ஆயிடுது, ஸ்டிமுலேட் ஆகும். ஏதோ ஒரு பொருள் நம்மளை ஸ்டிமுலேட் பண்ணுவோம், ஒரு ஹீட் ஆப்ஜெக்டோ வாட்டர் மேபி, ஸ்டிமுலேட் ஆன பிறகு உடனே என்ன, ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் வி ஆர் ரியாக்ட் அண்ட் response that. Okay, that is the self-governing nervous system, and also what happened, control and regulates the function of internal organs of our body involuntarily. Yes. Now
voluntary nervous system. Voluntary nervous system. See this picture, what happened? Know very well. The children are played as some others dancing on the stage. Some both are talking together. So we know that. நம்மளுக்கு தெரியும் நம்ம என்ன பண்ண போறோம்ன்றது தெரியுது. ஓகே, ஸோ கண்ட்ரோல் அவர் செல்ஃப், தட் இஸ் கால் தட் வாலண்டரி நர்வஸ் சிஸ்டம். தோஸ் ஆக்ஷன் விச் நீட் திங்கிங் அண்ட் விச் ஆர் பர்ஃபார்ம்டு பை அஸ் நோயிங்லி ஆர் கால் வாலண்டரி நர்வஸ் சிஸ்டம். நமக்கு தெரிஞ்சு செய்யக்கூடிய வேலை, நம்மளால நமக்கு தெரியும் இந்த கண் இது பண்ணலாம் இதை செய்யலாம் நமக்கு நம்மளால செய்யக்கூடிய வேலை பேர் தான் தீஸ் வாலண்டரி ஆக்ஷன்ஸ். த வாலண்டரி நர்வஸ் சிஸ்டம் ஹெல்ப்ஸ் has to take voluntary action which are under the conscious control of the brain. நமக்கு தெரியும் நம்ம என்னென்ன செய்ய போகிறோன்றது நம்ம பிரெயின் தெரியும், அந்த ஒர்க்கை நம்ம பண்ணுறோம். தட் இஸ் கால் தட் நர்வஸ் சிஸ்டம். த voluntary actions ஆர் ஸ்பீக்கிங் டு ஃப்ரெண்டு, ரைட்டிங் லெட்டர், டான்சிங், சைக்கிளிங், கிக்கிங் ஏ ஃபுட்பால், ஸ்டாண்டிங் இன் எ ரூம் ஆர் சிட்டிங் ஆன் எ சேர். ஸோ யூ கேன் சி த பேஜ் நம்பர் 95. You also do a CW note. Classification of nervous system in the flowchart is given, and also important keyword on the underline of the pages 94, 95 and 96, and label the some important and mark the underline the important word on the dark line is given. Write it underline on your meaning from the dictionary. You can draw in your CW note page number 95, figure number 6.4. You can draw in your CW note. Okay, students. Okay. So, next class we discuss about next chapter. We will discuss in the next class. Thank you, students.